மஞ்சள் நீங்கள் சும்மா வாயில் போட்டால் அது அப்சார்ப் ஆகாது, அப்படியே வெளியே போயிடும். அந்த மஞ்சளை உடலுக்குள்ளே அதனுடைய தேவைக்கு அப்சார்ப் பண்ணனா தேவையான 2 விஷயத்தில் முதல் இது மிளகு, 2வது பால். உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா ஒரு தொண்டைக்கட்டு இருந்தாலோ செளி இருந்தாலோ இருமல் இருந்தால் பாலில் ஒரு மஞ்சத்தூளை போட்டு மிளகுத்தூள் போட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு பைப்ரிடின் பற்றி தெரியாது, அந்த அம்மாவுக்கு சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிடை பற்றி தெரியாது, அந்த அம்மாவுக்கு நிச்சயமாக குர்குமினாய்டு ஒரு ஆன்டி கேன்சர் எஃபெக்ட் இருக்குன்னு தெரியாது. ஆனால் அவர்களுக்கு இந்த பாலில் மஞ்சத்தூள் போட்டு